மண்வளத்தையும் மனிதர்களின் நலன்களையும் பாதுகாக்க நீர்நிலைகள் அவசியமானவை. நாட்டில் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டியது எம் அனைவரதும் கடமையாகும். வடமேல் மாகாணம் புத்தளம் மாவட்டத்தில் உள்ள உடப்பு வண்ணாம்குளம் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகிறது. நீரை சேகரிக்கவும், நிலத்தின் வளத்தை பாதுகாக்கவும், மனிதர்களின் வாழ்வை செழிப்பாக்கவும் பண்டைய காலங்களில் குளங்கள் பாதுகாக்கப்பட்டன. அவை தெய்வத்திற்கு நிகராக புனிதமாக வணங்கப்பட்டன. ஊருக்கு அழகு ஆறு என்பது போல நீர்நிலைகள் அழகை மாத்திரமல்ல ஆரோக்கியத்தையும் தருகின்றன. இன்றைய காலத்தில் குளங்கள் கைவிடப்படுவதும் கவனிப்பாரற்ற நிலைக்கு தள்ளப்படுவதும் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. புத்தளம் மாவட்டத்தில் உள்ள உடப்பு வண்ணாங்குளம் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த அளவில் 30 வருஷ காலத்துக்கு முன்பிருந்து இந்த குளம் கைவிடப்பட்டு பராமரிப்பு இல்லாமல் அப்படியோ குப்பையும் குளமாக நிறைந்து அப்படியோ பராமரிப்பட்டவர் கிடக்குது. அப்ப பல பேர் எனக்கு பெரிய நல்லவர்கள் பெரியவர்கள் படித்தவர்கள் வந்தவர்கள் சொன்னாங்க, இந்த குளத்தை நீங்க தூர்ந்து போக விட வேணாம், இதை நீங்க நல்ல வடிவாக தோண்டி பராமரிச்சு வாங்க, அப்பதான் அயல்ல உள்ள வீடுகளுக்கு காணிகளுக்கு கிணறுகளுக்கு எல்லாம் தண்ணீர் இருக்கும், இல்லாட்டி தண்ணீர் இல்லாம வற்றி போயிடும் என்றெல்லாம் சொன்னாங்க. 1958 ஆண்டில் 1/2 ஏக்கர் நிலப்பரப்பில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த குளம் தற்போது குப்பைகள் கொட்டப்படும் ஒரு இடமாக மாறியிருப்பதே மிகவும் கவலைக்குரியது. ஒரு காலத்தில் அழகும் ஆரோக்கியமும் கொண்டிருந்த இந்த குளம் தற்போது மாசடைந்து துர்நாற்றம் வீசிக் கொண்டிருக்கிறது. சனங்கள்லாம் குளத்தை தட்டி தட்டி குளம் மாசடைஞ்சா இந்த குளத்துக்கு பக்கத்துல நாங்க இருக்கோம். வெள்ளம் வரும்போது அந்த தண்ணி முழுக்க எங்கட வீடுகளுக்குள்ளே வந்துரும். வாரது நாங்க வீட்டை விட்டு போற அளவுக்கு கூட நாங்க போயிருக்கோம். அப்படி அந்த சாக்கடையெல்லாம் எங்கட வீடு நோக்கியே வரும். நுழம்பு இனி முட்டையிடு, நாங்க இனி பிள்ளைகளையும் கொண்டுட்டு வீடு விட்டு போற மாதிரி போறோம். புதிய குளங்களை உருவாக்கவும் கைவிடப்பட்ட குளங்களை புனரமைப்பதும் அவசியமானது. உடப்பு பிரதேசத்தின் வளத்தை பாதுகாக்க வண்ணாங்குளத்தை புனரமைக்க சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.